Hi friends, welcome to tutorjobs.com. இப்போ நம்ம பாத்தீங்க அப்படினா இந்த மைக்ரோசாஃப்ட் ஆபீஸ் வேர்ட்ல இன்செர்ட் மெனுல என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்கு அதை எப்படி யூஸ் பண்ணனும்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கோம். நம்ம பார்ட் 1ல பாத்தீங்க அப்படினா ஹைப்பர்லிங்க் வரைக்கும் பார்த்தோம். இப்போ நம்ம பாத்தீங்க அப்படினா bookmark பார்க்க போறோம். bookmark அப்படிங்கிறது எதுக்காக யூஸ் பண்றோம் அப்படினா இப்போ நார்மலா நமக்கு ஏதோ ஒரு book நம்ம பாத்தீங்க அப்படினா ஸ்டோரி book ரீட் பண்ணிட்டு இருக்கோம். அந்த book நம்ம படிக்கும் போது பாத்தீங்க அப்படினா நம்ம ஒரு பாதி வரைக்கும் படிச்சிருக்கோம். அப்ப நம்ம பேலன்ஸ் கண்டினியூ பண்றதுக்காக நமக்கு என்ன பண்ணுவோம் அப்படினா அந்த bookல அந்த பேஜ் ஃபோல்ட் பண்ணியோ இல்ல அந்த bookல பாத்தீங்க அப்படினா நமக்கு ஏதோ ஒரு அடையாளத்துக்காக ஒரு ஷீட்டோ பாத்தீங்க அப்படினா நம்ம வச்சிருப்போம். எதுக்காக அப்ப நெக்ஸ்ட் டைம் நம்ம கண்டினியூ படிக்கும் பொழுது நம்ம இதுக்கு விட்டோம் அதுல பாத்தீங்க அப்படினா கண்டினியூஷன் தெரியிறதுக்காக நமக்கு என்ன பண்ணுவோம் அப்படினா நமக்கு bookல அந்த மாதிரி வச்சிருப்போம். சோ அந்த மாதிரி பாத்தீங்க அப்படினா டாக்குமெண்ட்ல नमक इतनी रीड पड़ो अब नम्बर मार्क पाती पड़ी नम्बर डिफ्रेंस पड़ी काटा मुझा सो अगर नम्बर पड़ रहा अब नम्बर इधर पड़ी नम्बर और ऐडेंटिफिकेशन वेणुंगा नम बुक मार्क पाती आड पड़ो बुक मार्क आड पड़ो ना सोलें अब पड़े अब इन डाक्यूमेंट और पर्टिकुलर पेज पाती वर्ड ना सेलेक्ट पड़ी डाक्यूमेंट लुक अभी वर्ड पाती सेलेक्ट पड़ी करें पड़े अब ना सेलेक्ट पड़े वर्ड को और बुक मार्क आड पड़पे सो अगर ना पड़े अपना बुक मार्क अपनी इंसर्ट मेनुवल बुक मार्क अभी ना क्लिक पड़े नमुक और विंडो ओपन आगे पाती बुक मार्क नेम नम्बर को बुक मार्क नेम पर पाती नाम नम्बर नंबर टाइपन ना नेमेंद नमुके वर्ड पाती टाइपो नम्बर स्पेस विटा नमुना स्पेस टाइपन नमुक सेन्टेंसा पाते नेमेंद नमुक अब सिंगल वर्डा अब जोस अब नेम पाती को नेम को बुक मार्क आड पड़ी करें आडो नमुक बुक मार्क नम्बर इंसट आई बुक मार्क उद्देश्य ना पड़े अब सेलेक्ट पड़े इन फांट कलर अब चेंज पड़े नेक्स्ट टाइम पाकोलिंग अगर पाती फांट कलर ना चेंज पड़ी करें चेंज पड़े ना पड़े अपना बुक मार्क आड पड़े ना सेव पड़ी करें ना सेव पड़े ऑफिस बटन पे सेव को सेव को पारें फैल ना क्लोज पड़े डेस्कटॉप जो अभी फैल ना ओपन पड़े फैल ओपन आमुक अब ना इधर पड़चिड़े अब बुक मार्क आड पड़ोल अंदर नम पे रीच आगो ना पड़े अब इंसर्ट मेनु चूस पाको इंसर्ट मेनुव बुक मार्क ना क्लिक पड़े नमुक और विंडो ओपन आगे पारें नम्बर को नेम जोसन और नेम नमुक सेलेक्ट पड़े पड़ेंगे गो टू अब नमुक आटोमेटिका नम्बर इधर पाती नम्बर रीड पड़ीमो अमुक हईलेट पड़ी काटो डिफ्रेंस पाती कलर ना को रेड कलर अलर वर्ड नम्बर डिस्प्ले पने काटते हैं, तो ये पाते हैं अपना बुकमार्क इन सोली सोलों, इन द बुकमार्क पाते हैं अपना हम को एक आरा मार्क मुपर दो का आरा मार्क मार कर लेंगे, दो का पाते हैं हम को एंगलो ब्रैकेट पाते हैं मेंशन आ कर लेंगे ला, ये ना अपना ना इन सिस्टम पाती बुक मार्क ये शो पड़क और आपशन पाती इनेबल पड़े अंदन पाती इनेबल डिसेबल पड़िटी अब नमुक डिस्प्ले आगा नम्बर इनेबल पड़े डिसेबल पड़ेदी पाकल इतना नमुक ऑफिस बटन वर्ड आपशन पेको वर्ड आपशन पाती अड्वान्स और आपशन अड्वान्स आपशन सेलेक्ट पड़को इला पाती नमुक इंगे शो डॉक्यूमेंट कंटेंट और ऑप्शन इतने पारें शो बुक मार्क्स ना पड़े अब बुक मार्क व्यू पड़ी कारण पड़े अब शो बुक मार्क अभी ऑप्शन ये को टिक नमुक पारें नमक अंत ब्राकेट मार नमुक वेंशन पड़ी काटो इतना पड़े वाणानुटे ना रिमूव पड़े रिमूव पड़े ओके नमुक अंदर डिफ्रेंसमें काटा है ना कलर पाती को कलर नमुक रेड कलर तनिया का वर्ड अंत कलर नम्बर को अब नम्बर युद्ध बुक मार्क आड पड़ा एविडेंस அது நமக்கு வேணும் அப்படினா அதை வச்சுக்கலாம் வேணா அப்படினா ரிமூவ் பண்ணிக்கலாம் இது புக் மார்க் அப்படிங்கற ஆப்ஷன் ஓகே फ्रेंड्स இப்போ அடுத்த லிங்க்ல பாத்தீங்க அப்படினா கிராஸ் ரெஃபரன்ஸ் பார்க்க போறோம் இந்த கிராஸ் ரெஃபரன்ஸ் நம்ம எதுக்காக யூஸ் பண்றோம் அப்படினா இது பாத்தீங்க அப்படினா ஒரு இது ஹைப்பர்லிங்க் மாதிரி தான் ஹைப்பர்லிங்க்ங்கிறது என்ன அப்படினா ஒரு ஃபைலுக்கு நம்ம டாக்குமெண்ட் நமக்கு என்ன பண்றோம் அப்படினா ஒரு ஃபைல்ல இருக்கக்கூடிய வேர்டுக்கு நம்ம வேற ஒரு எக்ஸ்டர்னல் ஃபைலை பாத்தீங்க அப்படினா லிங்க் பண்றது ஹைப்பர்லிங்க் அதே கிராஸ் ரெஃபரன்ஸ் பாத்தீங்க அப்படினா ஒரு பர்టిక్యులர் டாக்குமெண்ட்க்கு நமக்கு என்ன பண்ணலாம் அப்படினா லிங்க் பண்ணி வச்சுக்கலாம் அது கிராஸ் ரெஃபரன்ஸ் இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படினா bookmark கொடுத்திருக்கலாம் bookmark வச்சு உங்களுக்கு பாத்தீங்க அப்படினா சொல்றேன் சோ இப்போ என்ன பண்றேன் அப்படினா bookmark நான் இன்செர்ட் பண்ணிருக்கேன் நான் ஓவர் டைம் பாத்தீங்க அப்படினா இந்த இடத்துல bookmark ஆட் பண்ணனும் போயிடு பாருங்க கண்டுபிடிச்சிருக்க முடியல இல்லீங்களா நமக்கு என்ன பண்ணலாம் இந்த bookmark வந்து கிளிக் பண்ணியும் போய்க்கலாம் இதுக்கு இன்னொரு ஆப்ஷன் பாத்தீங்க அப்படினா இந்த கிராஸ் ரெஃபரன்ஸ்ங்கறத கிளிக் பண்றேன்
ஒரு விண்டோ ஓபன் ஆகும் இல்ல பாத்தீங்க அப்டினா ரெஃபரன்ஸ் டைப்ல நம்ம எந்த ரெஃபரன்ஸ் பாத்தீங்க அப்டினா ஷார்ட்டா போய் நமக்கு ரீச் பண்ண போறோம் சோ நான் என்ன பண்ற ரெஃபரன்ஸ் டைப்ல பாத்தீங்க அப்டினா புக்மார்க் அப்படிங்கறத கொடுத்துக்கறேன் இல்ல சப்போஸ் ஏதாவது ஹெட்டிங் குட்னா ஹெட்டிங் சாய்ஸ் பண்ணிக்கலாம் இல்ல நம்ம ஏதாவது ஃபுட் நோட் கொடுத்திருக்கோம்ல இன் நோட் நம்ம இன்செர்ட் பண்ணி அத கொடுத்துக்கலாம் இப்ப நான் கொடுத்திருக்கிறது இந்த டாக்குமெண்ட்ல புக்மார்க் தான் கொடுத்திருக்கேன் சோ புக்மார்க் அப்படிங்கறத செலக்ட் பண்ணிக்கிறேன் இந்த டாக்குமெண்ட்ல எத்தனை புக்மார்க் இருக்கோ அந்த புக்மார்க் ஃபுல்லா நமக்கு டிஸ்ப்ளே பண்ணி காட்டும் இது கூட நான் என்ன பண்ற அப்புறம் அந்த புக்மார்க்கான பேஜ் நம்பர் நமக்கு ஏதோ ஒரு ஆப்ஷன் நான் சாய்ஸ் பண்ணிக்கிறேன் பேஜ் நம்பர் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன் செலக்ட் பண்ணிட்டு இன்சர்ட் கொடுங்க இப்போ நமக்கு என்ன இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர்னு வந்திருக்கு இல்லைங்களா அது நமக்கு ஃபோர்த்து பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இது இருக்குன்னு அர்த்தம் அந்த புக் மார்க் பார்த்தீங்க அப்படின்னா இன்சர்ட் பண்ணியிருக்கோம் ஸோ இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிக்கிறேன் இப்போ என்ன பண்ணுங்கள் கண்ட்ரோலை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே அந்த ஃபோர் அப்படிங்கிறத போட்டு அந்த லெட்டரை நீங்கள் கிளிக் பண்ண நமக்கு என்ன ஆகும் நம்ம இப்போ இன்சர்ட் பண்ண புக் மார்க் பார்த்தீங்க அப்படின்னா க்ரியேட் ஆகிடும் இது கிராஸ் ரெஃபரன்ஸ் ஹைப்பர் லிங்க்குங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்டர்னல் ஃபைலில் நம்ம ஒரு ஒரு நேம் பார்த்திங்க அப்படின்னா லிங்க் பண்ணுறது ஹைப்பர் லிங்க்கு கிராஸ் ரெஃபரன்ஸ் வச்சு நமக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு பர்டிகுலர் டாக்குமெண்ட்டுக்குள்ளேயே நம்ம வேர்ட்ஸை பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு லிங்க் பண்ணி வச்சுக்கலாம் அது கிராஸ் ரெஃபரன்ஸ் சொல்லி சொல்லுவோம் இப்போ நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா இங்கே டெக்ஸ்ட் அப்படிங்கிற ஹெட்டிங்கில் டெக்ஸ்ட் பாக்ஸ் பார்க்க போகிறோம் இந்த டெக்ஸ்ட் பாக்ஸ் நம்ம பாருங்கள் இது கிளிக் பண்ண விண்டோ ஓப்பன் ஆகுது இல்லைங்களா இந்த டெக்ஸ்ட் பாக்ஸ் நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு என்ன கொடுக்கலாம் அப்படின்னா எதுக்காக யூஸ் பண்ணணும்னு சொல்லி ஃபஸ்ட்டு பார்க்கலாம் நம்ம ஏதோ டாக்குமெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரிப்பேர் பண்ணுறோம் இப்போ நமக்கு மேகசின்லாம் பார்த்துருப்போம் இல்லைங்களா அந்த மேகசினுக்கு என்ன பண்ணுவாங்க சைடு நம்ம ஸ்டோரி பார்த்திங்க ரன் ஆகிட்ருக்கோம் அல்ல சைடு நமக்கு எதாவது பார்த்து சம் டிப்ஸ் மாதிரிலோ ஜோக்ஸ் மாதிரியே பார்த்திங்க அப்படின்னா கொடுத்துருப்பாங்க ஸோ அந்த மாதிரி நமக்கு என்ன பண்ண நம்மளோட டாக்குமெண்ட்டுக்கு நமக்கு ரைட் சைட் கார்னர் லெஃப்ட் சைட் கார்னர் பார்த்திங்க அப்படின்னா நம்ம இன்ஃபர்மேஷன் நீங்கள் எதாவது ஆட் பண்ணோம் அப்படின்னா ஆட் பண்ணிக்கலாம் இப்போ என்ன பண்ணுற டெக்ஸ்ட் பாக்ஸ் வந்து கொடுத்துக்கிறேன் இல்லை கொடுத்து உங்களுக்கு எந்த மாதிரி ஃபார்மெட் வேணுமோ அந்த ஃபார்மெட் பார்த்திங்க அப்படின்னா சூஸ் பண்ணிக்கலாம் ஸோ இப்போ ஏன்னா ஏதோ ஒரு ஃபார்மெட் ஆஃப் டெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா சூஸ் பண்ணிக்கிறேன் இதை செலக்ட் பண்ணுங்க ஜஸ்ட் இன்சர்ட் கொடுத்தா நமக்கு என்ன ஆகும் நம்ம பார்த்திங்க அப்படின்னா நம்ம இன்சர்ட் பண்ணக்கு எந்த லொக்கேஷன் நம்ம சூஸ் பண்ணியிருக்கோமோ அதில் நமக்கு பார்த்திங்க அப்படின்னா பிளாங்காக நமக்கு ஒரு டெக்ஸ்ட் பாக்ஸ் பார்த்திங்க அப்படின்னா இன்சர்ட்டாக இருக்கும் நீங்கள் என்ன பண்ணலாம் பாருங்கள் இங்கே வேறு டெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா டைப் பண்ணிக்கலாம் ஸோ இங்கே என்ன பண்ணுறா பார்த்து சம் டெக்ஸ்ட் நான் கொடுக்குறேன் டியூட்டர் ஜோஸ் TUTORJOES டியூட்டர் ஜோஸ் கம்ப்யூட்டர் எஜுகேஷன் அப்போ நான் ஒரு டெக்ஸ்ட் கொடுத்துக்கிறேன் வெப்சைட் அட்ரஸ் பார்த்தீங்க வெப்சைட் அட்ரஸ் பார்த்தீங்க அப்படின்னா www.tutorjoes.com அப்போ நான் கொடுத்துக்கிறேன் தென் பார்த்தீங்க சென்டில் என்ன கோர்சஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு பேஸ் ஜாவா சி ப்ரோக்ராமிங் அண்டு சி ப்ளஸ் ப்ளஸ் ப்ரோக்ராமிங் தென் டாட் நெட் ப்ரோக்ராமிங் அதே போல் PHP டேலி இந்த மாதிரி பார்த்திங்க அப்படின்னா சும்மா ஒரு ஆப்ஷன் பார்த்திங்க கொடுத்துருக்கேன் இந்த மாதிரி நம்ம கொடுத்து இன்சர்ட் பண்ணிக்கலாம் சரிங்க பாருங்கள் இப்போ நம்ம டெக்ஸ்ட் பாக் கொடுத்து இன்சர்ட் பண்ணிருக்கோம் இல்லைங்களா இப்போ நமக்கு என்ன பண்ணுவோம் இன்கேஸ் நீங்கள் பார்த்திங்க அப்படின்னா டெக்ஸ்ட் பாக் நம்ம இன்சர்ட் பண்ணதுக்கப்புறம் நமக்கு என்னாகும் ஒரு விண்டோ நமக்கு ஒரு பார்த்திங்க எக்ஸ்ட்ரா ஒரு மெனு நமக்கு ஓப்பனாக இருக்கும் டெக்ஸ்ட் பாக்ஸ் டூல் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரு விண்டோ ஓப்பனாக இருக்கும் இல்லை ஃபார்மெட்டில் பொறுத்து நமக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா இல்லை ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த ஃபார்மெட்டில் வச்சு நமக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம இன்சர்ட் பண்ண டெக்ஸ்ட் பாக்ஸ் நம்ம பார்த்திங்க அப்படின்னா கலர்ஸ் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம் தென் 3D எஃபெக்ட்லாம் பார்த்திங்க அப்படின்னா கொடுத்துக்கலாம் இப்போ நான் என்ன பண்ணுறது இன்கேஸ் நமக்கு எது கலர் இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு பேக்ரவுண்ட் டிரான்ஸ்பரண்டாக இருக்குது இல்லைங்களா நமக்கு கலர் வைக்கணும் இங்கே நாங்கள் என்ன பண்ணலாம் போயிட்டு இங்கே ஷேஃபில் இருக்கும் நமக்கு டிஃபால்ட்டாக பார்த்திங்க அப்படின்னு ஸ்டைல் இருக்கும் ஸ்டைல் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம் இல்லை இந்த ஸ்டைல் எனக்கு வேணும் நானாக பார்த்திங்க அப்படின்னா அந்த ஸ்டைலை செட் பண்ணும் அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா இங்கே ஷேஃபில் போயிட்டு வேற கலர் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஷேப் பண்ணிக்கலாம் நம்ம ஈவனாக ஒரே கலராகவும் ஷே பார்த்திங்க அப்படின்னா ஃபில் பண்ணிக்கலாம் இல்லை நமக்கு கிரேடியன் பார்த்திங்க அப்படின்னா கொடுத்து இப்போ ஏதோ ஒரு கலர் நான் கொடுக்குறேன் க்ரீன் கலர் கொடுத்துருக்க அப்புறம் இல்லை நமக்கு எந்த மாதிரி கிரேடியன் நமக்கு வரணும் பார்த்திங்க நமக்கு டார்க் அண்ட் லைட் ஷேடிங் வரமாக கூட கொடுத்துக்கலாம் இப்போ நமக்கு வேணுங்கிற மாதிரி ஷேஃபில் பார்த்திங்க அப்படின்னா கொடுத்துக்கலாம் இல்லை இன்கேஸ் எனக்கு உள்ளுக்குள்ளே பார்த்திங்க அப்படின்னா பிக்சர் வர மாதிரி வரணும் அப்போ என்ன பண்ணிக்கலாம் இந்த பிக்சர் பார்த்திங்க அப்படின்னா செலக்ட் பண்ண லோகோ ஃபில் பண்ணுறேன் நமக்குள்ளே பார்த்திங்க லோகோ பார்த்திங்க அப்படின்னா ஃபில் ஆகிருக்கு நமக்கு பிக்சர் கூட உள்ளே ஃபில் பண்ணிக்கலாம் இல்லை எனக்கு இதெல்லாம் வேணால் டெக்ஸ்சர்ஸ் மாதிரி வேணும் டெக்ஸ்சர்ஸ் கூட நமக்கு என்ன பண்ணலாம் போயிட்டு உள்ளே ஃபில் பண்ணிக்கலாம் அது மாதிரி நம்ம ஃபில் கலர் பேக்ரவுண்ட்கான ஃபில் கலர் பார்த்திங்க அப்படின்னா சேஞ்ச் பண்ணிக்கலாம் இதுக்கான அவுட்லைன் நமக்கு என்ன பண்ணலாம் கொடுத்துட்டு எந்த மாதிரி கலர் வேணுமோ அந்த கலர்ஸ் கொடுத்து நமக்கு என்ன பண்ணிக்கலாம் அவுட்லைன் சேஞ்ச் பண்ணிக்கலாம் இதுக்கான நமக்கு திக்னஸ்ஸை கூட நமக்கு இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் அது இந்த இதுக்கான ஷேப் நமக்கு ஏதாவது ஷேப்பாக சேஞ்ச் பண்ண நமக்கு என்ன பண்ணிக்கலாம் அப்படி இங்கே சேஞ்ச் பண்ணி இப்போ ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பாக இருக்கிறது நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா ஒரு ரவுண்ட் ரெக்டாங்கிள் ஷேப்பை கூட நம்ம மாற்றிக்கலாம் கொடுத்து கொடுத்து நமக்கு என்ன நமக்கு ரவுண்ட் ரெக்டாங்கிள் ஷேப்பாக மாடியில் ஒரு ஸ்டார் ஷேப்னா ஒரு ஸ்டார் ஷேப் நம்ம கொடுத்துக்கலாம் நமக்கு வேறுங்கிற ஷேப் பார்த்திங்க அப்படின்னா கொடுத்து நமக்கு இதை சேஞ்ச் பண்ணிக்கலாம் இதே போல் நமக்கு என்ன பண்ணுறதுக்கான ஷேடோ எஃபெக்ட் நமக்கு என்ன ஷேடோ பார்த்திங்க அப்படின்னா எந்த மாதிரி வேணுமோ அந்த ஷேடோ நம்ம கொடுத்துக்கலாம் நமக்கு பேக்ரவுண்ட் நமக்கு இன்னும் அவுட்லைன் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஷேடோ கொடுத்துக்கலாம் கொடுத்தா என்ன பண்ணுறேன் ஷேடோ நமக்கு வேணுங்கிறதுல பார்த்திங்க அப்படின்னா மூவ் பண்ணி வச்சுக்கலாம்
உங்களுக்கு என்ன பார்த்தீங்க அப்படின்னா ஷேடோ கொடுத்துருக்கப்போ உங்களுக்கு எந்த ஆங்கிள் வேணுமோ அந்த ஆங்கிள் நமக்கு என்ன பண்ணலாம் ஷேடோ மூவ் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து 3D எஃபெக்ட். இப்போ நமக்கு என்ன பண்ணுறதுக்கான ஏதோ ஒரு ஃபார்மெட் ஆஃப் 3D எஃபெக்ட் பார்த்தீங்க அப்படின்னா செட் பண்ண நமக்கு என்ன ஆகும் நம்ம பாருங்கள் அதுக்கான 3D எஃபெக்ட் நமக்கு செட்டாக இருக்கும். இந்த 3D எஃபெக்ட் நமக்கு என்ன பண்ண 3D ரொட்டேட் பண்ணோம் அப்படின்னா நம்ம கொடுத்து ரொட்டேட் பண்ணிக்கலாம். 3D கன் ரொட்டேஷன் நம்ம வேறு ஆங்கிளில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இதை ரொட்டேட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு 3D எஃபெக்ட் நம்ம ஷேப்பில் கிடச்சிரும். இப்போ இந்த அரேஞ்சில் பார்த்தீங்க அப்படின்னா பொசிஷன் கொடுத்து நமக்கு எந்த பொசிஷன் வேணுமோ அந்த பொசிஷன் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செட் பண்ணிக்கலாம். ஒரு பர்டிகுலர் பேஜுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு எந்த ஆங்கிளில் வேணும் நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு லெஃப்ட்டில் வேணுமா இல்லை சென்டராக வேணுமா நமக்கு ரைட் வேணுமா கொடுத்துக்கலாம். அதே போல் மிடில் ஆங்கிளில் லெஃப்ட்டு சென்டர் வேணுமா பார்த்தீங்கன்னா நமக்கு பொசிஷன்லாம் கொடுத்து செட் பண்ணிக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இதை கொடுத்து நமக்கு என்ன பண்ணலாம் வித்தை கொடுத்து நமக்கு பெருசு பண்ணாலும் பெருசு பண்ணிக்கலாம். வித் அண்ட் ஹைட் நமக்கு பெருசு பண்ணாலும் பெருசு பண்ணிக்கலாம். இது நமக்கு பார்த்திங்க அப்படின்னா ஹைட் இன்க்ரீஸ் ஆகும். இது கொடுத்து நமக்கு என்ன வித்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இன்க்ரீஸ் ஆகும். இது மாதிரி நம்ம கொடுத்து என்ன பண்ணுவோம் ஷேப் பார்த்திங்க அப்படின்னா கொடுத்ததுக்கப்புறம் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்ம இன்செர்ட் மெனுவில் டெக்ஸ்ட் பாக்ஸ் வரைக்கும் பார்த்துருக்கோம். இது மாதிரி அட்வான்ஸ் உங்கள் வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா www.tutorjoss.com வெப்சைட்டை விசிட் பண்ணி பாருங்கள். வீடியோஸை பார்த்ததுக்கப்புறம் உங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.